ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மீஷோவில் கிச்சன் கண்டெய்னர் வாங்கியிருக்கோம். அதை அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். 357 ரூபா தான் இதோட விலை. ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இதில் பார்த்திங்கன்னா 1 கிலோ, அரை கிலோ, 1/4 கிலோன்னு இருக்குது கண்டெய்னர். நம்ம எல்லாமே 1 கிலோவில் 6, அரை கிலோவில் 6, 1/4 கிலோவில் 6 இருக்குது. மொத்தம் 18 கண்டெய்னர் நமக்கு வந்திருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். இது ஒர்த்து தான் நம்ம வாங்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.